மதனே உங்கள் எல்லோரும் கை வச்சா காலி ஆயிட்டு அப்படியே ஓட்டாரு. ஓகே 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 ஓகே. இப்போ ஹெல்த் நல்லா இருக்கா? சரி, உடம்பு பாத்துங்க. இப்ப எவ்வளவு பென்ஷன் வருது? 45,000 சரி, நல்லா ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. சரி, உடம்பு பாத்துங்க. நான் உங்களை பார்த்துட்டு தான் இறங்கணும் வண்டியில இருந்து. சரிதானே? எப்போதும் அந்த பழைய மரியாதை எப்போதும் உண்டு. சரிதானே? எங்க அப்பாவுடைய நண்பர்களாச்சு நீங்க. தேங்க்யூ.